ஐயோ போச்சே எல்லாம் போச்சே இப்படி நான் சொல்லிங்க, விஜய் ஃபேன் சொல்லிகிட்ருக்காங்க. 1500 2000 கொடுத்துட்டு ஏர்லி மார்னிங் ஷோ 4 AM ஷோலாம் புக் பண்ணிவிட்டு பீஸ்ட் படத்தை போய் பார்த்த விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி தான் புலம்பிகிட்ருக்காங்க. ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, பீஸ்ட் படம் வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. பீஸ்ட் படம் வந்து ஆக்சுவலி பார்த்திங்கன்னா விஜய்சமில் பயங்கரமாக தெறிக்க விட்டுருக்காங்க. படத்தில் வந்து டான்ஸு ஃபைட்டெல்லாம் சூப்பராக இருந்தாலுமே படத்தில் கதை ஒன்றும் இல்லை அப்படின்றது தான் வந்து ஆல் விஜய் ஃபேன்ஸோட ஃபீட்பேக்காக இருக்குது. என்ன தான் வெளியில் வந்து அவங்க வந்து பயங்கரமாக முட்டு கொடுத்தாலும் உள்ளுக்குள்ளே அவங்க எல்லோரும் வந்து புழுங்கிக்கிட்டு இருக்காங்கன்றது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைங்க. டாக்டர் படத்தில் அந்த காமெடி காம்பினேஷன் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருந்தது. இந்த படத்தில் அந்த காம்பினேஷன் சுத்தமாக வந்து எடுப்படலை அப்படின்ற மாதிரி தான் வந்து விஜய் ஃபேன்ஸே சொல்கிறாங்க. நானே வந்து 2-3 ஹார்ட்கோர் விஜய் ஃபேன்ஸ் கிட்ட வந்துட்டு செப்பரேட்டாக மெசேஜ் பண்ணி கேட்டதுக்கு எல்லாருமே வந்து ஆவரேஜ் 1 டைம் வர்த் வாட்சபிள் தான் சொல்கிறாங்க. விஜய்க்காக வேணால் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு படம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பிடிக்கலன்ற மாதிரி தான் வந்து நம்மளுக்கு வந்து ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க.